இது ஒயிட் ஸ்டெய்னர். இந்த ஒயிட் ஸ்டெய்னர் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, இந்த ஸ்டெய்னரில் தண்ணியிலிருந்து வர அழுக்கு எல்லாமே இது டஸ்ட் எல்லாமே இதில் அக்யூமுலேட் ஆகிடும். இது வந்து பைப் வந்து அடைக்கிறது, சோக் ஆகிறது, மண் மாதிரி வருது இல்லைங்களா, ஸ்லிட்டு மாதிரி வருது இல்லைங்களா, அது எல்லாமே இதில் பிடிச்சிக்கும். இதை நம்ம கழட்டி க்ளீன் பண்ணோம்னா இதுக்குள்ளே வந்து அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். இப்படி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே இருந்து பார்த்திங்கன்னா அழுக்கு வெளியில் வந்துடும். இது நீங்கள் போர்லேருந்து தண்ணி, போரோட சம்பிலிருந்து தண்ணி மேலே டேங்குக்கு போகும்போது நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது டேங்க்லேருந்து கீழே டெலிவரி லைன் இருக்கு இல்லைங்களா, டெலிவரி லைன்லேயும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது போடுறதுனால நம்மளுக்கு டஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டேங்க்குக்கு வருதோ அல்லது டேங்க்லேருந்து தண்ணி கீழே டெலிவரி ஆகும்போது வருதோ அதை நம்ம தவிர்க்க முடியும். இதை பயன்படுத்துறதுக்கு இதனோட விலையை ரொம்ப குறைவாக இருக்கும். இது வந்து ஒயிட் ஸ்டெய்னர், உள்ளார வந்து மெஸ் இருக்குங்க. சரிங்களா? தேங்க்யூ.